திருச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் பிரபாகர். விவரங்கள். நந்தா, கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பாக இந்த திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தது. கடந்த சில தினங்களாக 100 டிகிரிக்கும் அதிகமாகவே திருச்சி மாவட்டத்தில் வெப்பமானது பதிவானது. இதனால இந்த திருச்சி மாவட்ட மக்கள் கடுமையாக அவதியடைந்தனர். குறிப்பாக இந்த மதிய வேளைகளில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால பலர் வெளியே வரவே அஞ்சினர். இன்று காலை முதல் வெயிலின் தாக்கம் சற்று அதிகமாகவே இருந்த நிலையில் மதியத்துக்கு மேல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தொடர்ந்து மாலை 5 மணிக்கு மேல் திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் குறிப்பாக புறநகர் பகுதியிலான லால்குடி நம்பர் 1 டோல்கேட்டு, மணச்சநல்லூர், சமயபுரம் பகுதியில் கனமழையான பெய்து வருகிறது. மாநகரில் குறிப்பாக டிவிஎஸ் டோல்கேட், கண்டோன்மெண்ட், தென்னூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. இதனால இந்த திருச்சி மாவட்டத்தில் வெப்பத்தின் தாக்கம் குறைந்து குளுமையான சூழலானது நிலவி வருகிறது. நன்றி பிரபாகர் விவரங்களுக்கு.